මේ වාහනේ අතන හිටියේ මං දැක්කා. එන්නකෝ. ආරයි. හරි ප්ලීස් එන්න. එන්නනේ. You don't know Sinhala? நமக்கு இங்கிலீஷ் தெரியல. Tamil. Sorry. உங்கள அத்த உங்கள காய் எங்க இது? சரி. ரெண்டு இருக்கியா? அரே என்ன வேணும்? என்ன ஸ்பஞ்ச் வேணும்? இதுவா இது? இது தமிழ் தெரியல. தமிழ் தெரியல. உங்களுக்கு என்ன வேணும்? இதுவா இது? ரைட். இது வாகே. இது மகே. මේක இது டைட் අල්ලගන්න. சரி சரி. உங்கள காயுமே එකක් ඉරිකේ. හරිද? හරි. நமக்க காயுமே එකක් ඉරිකේ. ரைட். ඉද காய் நமக்க හරා ගියා. ඒකට ගියා. සරි. මොකද්ද thank you කියන්නේ දෙමළේ? නன்றி.